நீங்க ஒருத்தருக்கு அருண் வீடியோஸ் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா எப்படா இந்த ட்ரெஸ் எடுத்த அதானே கேக்குறீங்க. ஒண்ணு இல்ல गाइस, சிம்பிள் மேட்டர். சப்பா இருக்கு இவன் என்னடா இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரானேன்னு பாக்காதீங்க. எவனுக்குமே இந்த ட்ரெஸ் இருக்காது. என் டீம்மேட்டுக்கும் இந்த ட்ரெஸ் தெரியாது, எனிமிக்கும் தெரியாது. ஆனா இந்த ஆப்பை யார் வச்சிருக்காங்களோ என்ன தெரியும், நல்லா தெரியும். இந்த ஆப்பை எப்படா ஏத்தணும் எனக்கும் தாடா அப்படின்னு தானே சொல்றீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மேல வரல விட்டுருங்க, கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். அதை சும்மா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு சும்மா என்ன பண்றீங்க அப்படி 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 லைக் தட்டி விட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், நீங்க போட்டுக்கலாம். இல்லைன்னா நாக்க வலி அப்படின்னா புரியுதா? ஏன்னா நான் சொல்றத போடுறீங்களா? கீழே கமல டாப் கிரிமினல் வேணும்னா சொல்லுங்க, அதுக்கு பண்ணுங்க போடா, இதுக்கும் போடலாம். இன்னும் ரேங்க்டு மேட்சா போட முடியுமா தம்பி? போட முடியா? நீங்க கேட்கல, நான் தான் சொன்னேன் போட முடியும். ரேங்க்டு மேட்ச்லாம் இப்போ போடுறீங்க, பிளாட்டினம் எல்லாருமே பார்த்துட்டீங்க. இப்போ வந்து முடிச்சு விடாம பேசணும்ல. இன்னொடா இவன் எஸ்கேஸை பேர் தான் வச்சிருக்கான், டைமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு போங்க. வெளியே வந்து காமிக்கிறேன் என்ன ட்ரெஸ்ஸுன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் அதெல்லாம் வச்சுருந்தா லக்கு, இல்லைனா லக்கு இதான். ஓகே, இந்த ட்ரெஸ்ஸு எப்படா வச்சேன் அதானே. இது ஒன்றும் இல்லை, ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு விவிடி மாஸ்டர்னு அடிங்க. என்னது விவிடி மாஸ்டரு? விவிடி மாஸ்டர்னு அடிச்சிங்கன்னா ZARHIC இன்னும் அது வரைக்கும் வரும். அந்த ஆப்பை கொடுத்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். அதுக்கு போய்ட்டு நான் கொடுத்த லிங்க் அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு டேரெக்டாக போயிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்த ஃப்ரீ ஃபயர் கம்மோ என்னமோ இருக்கும், நான் காமிக்கிறேன். இருங்க வீடியோவில் காமிப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் நான் பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை அந்த அளவுக்குலாம். இப்போ இவங்க போட்டிருக்க அது எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களாம் சும்மா பாட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இந்த ஜோக்கர் வந்து எல்லாமே டூப்ளிகேட்டு. அந்த பையன் ஃபர்ஸ்ட் ஏஜ் பாஸ் போட்டு தானே அடிச்சேன் அப்படின்னு பார்க்குறீங்களா, அதுவும் டூப்ளிகேட்டு. நம்மளுக்கு மட்டும்தான் இந்த ட்ரெஸ் தெரியும். அதே மாதிரி இந்த ஆப்பை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த ட்ரெஸ்லாம் தெரியும். நீங்கள் இப்போதைக்கு முன்னாடி என்ன ட்ரெஸ் வச்சுருந்தீங்களோ இந்த ட்ரெஸ் இல்லாமல் அது இல்லாமல் இந்த விஷயம் தான் உங்களுக்கு பிடிக்குமே. இந்த விஷயம் தான். இப்போ ஸ்கை கேரக்டர் பண்டில் இருக்கு பார்த்தீங்களா, ஒயிட் கலரு, அது ஹலாக்கு போடலாம், ரொனால்டோவுக்கு போடலாம். அதே மாதிரி ரொனால்டோ பண்டில் வேணுமா? ஸ்கை பண்டில் தெரில, ரொனால்டோ பண்டிலுக்கு வந்து என்ன தெரியுமா, அதை மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். கிளக்குறீங்களா? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சொல்லுடா, யாரா முடிஞ்சுது? யாராலும் முடியாது சொல்றேன். ரொனால்டோ பண்டில் எதுனா அந்த 10 டிக்கெட் கிடைச்சது ஞாபகம் இருக்கா? இந்த அது பேர் என்ன, ராக்கெட்டை வச்சு தாயக்கட்டை போட்டு சுத்தினா அந்த சிவப்பு கலர்ல ஒரு வேட்டிலாம் கட்டிட்டு ஒரு ட்ரெஸ் இருக்குமே, மூஞ்சில எல்லாத்துலயும் வேட்டி, சிவப்பு கலர்ல முடி, அந்த ட்ரெஸ்ஸு நீங்க போட்டீங்கன்னா ரொனால்டோ பந்தில் வந்துடும். அது எந்த கேரக்டருக்கு போட்டுக்கலாம். ஸ்கையோ ஹயாட்டா யாருக்கு வேணாம் அப்படின்னு போட்டுக்கலாம். வீடியோ 4 நிமிஷம் போகுது. சரி கொஞ்சம் வீடியோ ஷார்ட் ஆகிக்குமா? சரி, நான் சொன்னதெல்லாம் போதும் இது வரைக்கும். இப்போ டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாமா? சொல்லுங்க, போயிடலாமா? டைரக்டா வீடியோக்குள்ள சொல்லுங்க गाइस, டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாமா? சரி, வீடியோ ஷார்ட்டா முடிச்சுக்கலாம்.
இது ஆன் பண்ணிக்கோங்க டிஸ்பிளே இது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க ட்ரெஸ் எல்லாம். மேட்ச் நான் உங்களுக்காக தான் மேட்சை போட்டேன். மேட்சே வந்துடு செழுக்கா வந்துடு எப்போ வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்துடு. என்கிட்ட இப்போ எஸ்கே சபீர் ட்ரெஸ் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. பாருங்க மெதுவாகவே தள்ளுறேன். எஸ்கே சபீர் ட்ரெஸ் இருக்கா என்ன பண்ணுறேன் பாருங்க. நல்லா வரீங்க. இதை பார்க்குறீங்களா? ரொனால்டோ வந்தால் நீங்கள் மூஞ்சில் இருக்கிறதெல்லாம் கைட்டு போகிறோம். அப்போ தான் நம்புவீங்க. என்னடா ரொனால்டோ அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் சிஆர்எஸ் தான் வச்சுருந்தேன். அது உங்களுக்கே தெரியும். வந்துட்டு நம்ம காக்கா மண்டை போட்டுக்கலாம். கல் மாஸ்க்கு வந்து செகண்ட் எடிட்டர் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். அதெல்லாம் தெரியும். இது இது பார்த்துக்கோங்க. இதுதான் மாஸ்க்கை பார்த்துக்கோங்க. இதுக்கும் இதான். இதை பார்த்தீங்களா? இதான் எந்தீரம் ரொனால்டோ. அது செம்மையா இல்லைல்ல? செம்மையா இல்லை தான். அடுத்ததுக்கு நாளை நான் செஞ்சதுதான். இதான் செகண்ட் ப்ளஸ். இதான் பார்த்தீங்களா? இதான் அழகாக பிடிச்சது. தொப்பி ரெண்டுத்துக்கும் ஒரே இதாக கொடுத்துட்டேன். நல்லா இருக்குல்ல? இன்னொன்று எதுனா இப்போ வாயை பழப்பீங்க பாருங்க. ரெடி ஸ்டடி ஓடு அந்த ஷவ். இப்போ நீங்கள் ஆச்சரியமா போகிறது இதுக்கு தான். என்னோட இவன் ஹலாக்கா வச்சானேன்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா? ஹலாக்குக்கு ரொனால்டோ பண்டில். சரி என்னடா இவன் இன்னும் சொல்லாமல் இருக்கான்னு பார்க்குறீங்களா? சரி ரெடியா காய்ஸ்? நாங்கள் வெளியே போயிடலாம். இப்போ என்ன பண்ணனா இப்படி வந்துக்கணும். நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் டவுன்லோடுக்கு போயிடுறேன். சும்மா அதே இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி ஷேர் கொடுத்துடணும். இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுறேங்க. இது இப்படி பண்ணி காப்பி கொடுத்துருங்க. நான் சொன்னல விவிடி மாஸ்டர்னு டைப் பண்ணுங்கள் ப்ளே ஸ்டோரில். இந்த ஆப் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையாலாம் இருக்காது, ஒன்று தான் இருக்கும். சொன்ன மாரி நான் கிளிக் பண்ணனா அதேமாரி இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி கொடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுன்னா ஐயோ சாரி இதெல்லாம் பண்ண வேணாம். சாரி ஒரே நிமிஷம். இதோட இருந்துச்சா? ஞாபகம் இருக்கா? இதோட இருந்துச்சா? வீடியோடு தான் இது இருக்குது. எங்கே இது இருக்குது? இப்போ வாங்கிட்டேன்னா இது அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கொடுத்துருங்க. அடுத்தது ஆண்ட்ராய்டு பார்த்துக்கோங்க. இருங்க உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இது ஒரே நிமிஷம் இருங்க. எப்படி ட்ரா பண்ணுறது? அதை விடுங்க. இதை கொடுத்துருங்க. பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு கொடுத்துட்டிங்களா? அதாவது டேட்டா கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இந்த அப்ளிகேஷன் ஆப்ஸ் டு த ஆல் அப்ளிகேஷன் ஃபைலா இதை கொடுத்துருங்க. இது வரைகிற மாரி இருந்தால் பண்ணி கொடுப்பேன். அடுத்த வாட்டி கமலை சொல்லுங்கய்யா எப்படியா வரைகிறது. இதை பாருங்க. இதை கொடுத்துருங்கய்யா. இதை கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ். அவ்வளோதான் முடிஞ்சுதா? இதுதான் உங்களுக்கு கீழே கமெண்ட் கொடுக்குறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,